இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் குழம்பு எப்படி சிம்பிளாக வைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். கறி குழம்புக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூன்னா 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 4 ஸ்பூன் மல்லி எடுத்தாச்சு. அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் சின்ன சீரகம் எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாய் எடுத்தாச்சு. நான் 5 பட்டை வத்தல் எடுத்துக்கிட்டேன். அதோட சின்ன சைஸ் பட்டை எடுத்துக்கிட்டாச்சு. அவ்வளோதாங்க. இதை எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இது ஆறவும் இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். நான் ஒரு 8-7 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் காயவும் தக்காளி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கவும் நான் 1/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். மட்டனை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி ஓரளவு வதங்கட்டும். கறி ஓரளவு வதங்கவும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் மூடி நான் ஒரு 4 விசில் எடுத்து வச்சுக்கிறேன். 4 விசில் வச்சு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கறி நல்லா வெந்திருக்கும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு இந்த கறி குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சோண்டு மல்லிச்செடி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் செய்யக்கூடியதாக இருக்குது. தேங்க்யூ.